செங்கோட்டை ஜிஹெச்சில் நல்லா பார்ப்பாங்கன்னு சொன்னாங்க. சரி ஜிஹெச்சில் போய் ஒரு இன்ஜெக்ஷனை போடாமல் வந்தேன். ஒரு சளி தொந்தரவு இருக்குதுன்னு சொன்னேன். ஆனால் இருமல்லாம் ஒன்றும் கிடையாது. சளி இருக்க முடியாது தெரியல. சரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க பார்ப்போம்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி அநேகமாக சளி சரியாக வந்துடும் தான் நினைக்கிறேன். சளியை போக்கிறதுக்கு என்ன வழி உண்டுங்கிறது எனக்கும் தெரியல. என்னமோ அந்த கூடையை அரைச்சி குடிங்க, இந்த கூடையை அரைச்சி குடிங்கன்னாங்க. டாக்டர் வந்து பார்த்தா தான் தெரியும். என்னென்னு பார்ப்போம். டாக்டரு எப்போ வராங்கன்னு தெரியல. சரி ஐயா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, என்ன செய்ய. சரி வணக்கம் நண்பர்களே.